எங்கே ரோடு பார்த்தீங்கன்னா பாடி வச்சுருக்கோம். எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா வேலூரில் பாபிக்கு போகிறோம். போயிட்டு எங்கே எப்படி பண்ண போகிறோம் உங்களுக்கு போக தெரியும். அங்கே போல இருக்கும் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பில் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா பாபிக்கு வந்தாச்சு. மாஸ்க் பண்ணிக்கலாம். இப்போ சானிடைசர் போட்டு அடுத்தது என்ன பண்ணுறது பார்க்கலாம். இப்போ காசு தான் கட்டணும், எண்டில் தான் கட்டணும். என்ன சாப்பிடுறீங்க? 4 இட்லி. இட்லி மல்லிகை பூ மாதிரி இருக்கணும். இலையில வைக்கிறதா இல்ல இவ தலையில வைக்கிறதான்னு குழப்பறா மாதிரி இருக்கணும். கிடைக்கும்ல? கிடைக்கும். இட்லிக்கு தொட்டு என்ன இருக்கு? சாம்பார். ஆல்டர்னேட் சட்னி கிடையாது. உக்காந்து அரடா. 4 இட்லி 4 வகை சட்னி போ. அப்புறம் என்ன? காஃபி. அது எப்படி இருக்கணும்? அளவு இவ்வளவுதான் இருக்கணும். குடிச்சிட்டு வச்சா மாதிரி இருக்கணும். குடிச்சிட்டு வச்சா மாதிரி இருக்கணும். குடிச்சிட்டு வச்சா மாதிரி இருக்கணும். இதுல நகைச்சுவை. Any occasion to that? Special occasion any? Is there any celebration?
இருக்குது, மட்டன் இருக்குது. மட்டன் தான் கொஞ்சம் சரியில்லை, மிச்சதான் நம்ம ஓகே. பன்னீர், மஷ்ரூம் உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு தோணி கார்ன் வைக்கிறாங்க, பொட்டேட்டோ வைக்கிறாங்க. நம்ம பொட்டேட்டோ வாங்கணும்னு சொல்லிடுறோம். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ நேஷன் வேலூர். அட்ரஸ்லாம் கீழே போய் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரை இந்த பண்ண சிக்கன்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டோம். ஏன்னா மெயின் கோர்ஸ் போக போகிறோம். இப்போ உங்களுக்கு தேவைன்னா ஜூஸ் வாங்கியிருக்கேன். அது வந்து காசு கட்டி வாங்குற மாதிரி இருக்கும். நான் வந்து ஃப்ரீயா காசு போட்டுருக்கேன். ஓகே ஜூஸ்லாம் ஃப்ரீ சொல்லுங்கள். அப்புறம் மெயின் கோர்ஸ் போய் சாப்பிடுவோம். மாதிரி வந்து தம் பிரியாணி, சிக்கன், ஃபிஷ், எக்கு அதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துட்டாச்சு. அப்புறம் ஸ்ப்ரைட்டு வந்துருக்கு, சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் ரைஸும் இருக்குது. வீட்டை எடுக்க முடியல, என்னன்னா டைப்பாடு எடுத்தாங்க. டைப்பாடு வந்து வந்துருச்சு. என்னோடய சூழ்நிலை அப்படி இருக்குது. ஒயிட் ரைஸ் நல்லாயிருக்கு, இன்னும் கொஞ்சம் சரியாக வேகலை. ஆனதான் இருக்கு. ரசம் இருக்குது. இன்னும் வயிறு ஃபுல்லாகல, ஃபுல்லாக இருக்கும் சாப்பிடுவேன். போதுமா? அதுதானா முடிஞ்சிச்சா கதை? சாம் இந்த கதை முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சா கதை முடிஞ்சிச்சா? இன்னும் தொடருமா? சாப்பிட்டோம். சாப்பிட்டனால பாய் ஃபுல் ஆயிடுச்சு. பாய் ஃபுல் ஆயிடுச்சா? என்னென்ன இருக்கு இங்க? சிக்கன், மட்டன், முட்டை, ஏரா, நூடுல்ஸ், ஐஸ்கிரீம் எல்லா விதமாக தம் பிரியாணி, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, பன்னீர் குழம்பு, கேக்கு, குலாப் ஜாமுன், பாயாசம், நான்டி, குல்ஃபி.
வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஜூஸ் குடிச்சிட்டா எல்லாம் மாட்டேன். இப்போ வந்து ஐஸ்கிரீம் வகைகள், ஃப்ரூட் வகைகள் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி இருக்குது சார், வேறு லெவலா. வந்து ஐஸ்கிரீம்லாம் எடுத்தாச்சு, தெரியும் உங்களுக்கு. இப்போ வந்து சாப்பிட்டு போக வேண்டியது தான். லாஸ்ட்டில் போய் எப்படி தான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சிடலாம். நான் வந்து பார்பிக்யூ டொனேஷன் வந்து கீழே இறங்கிட்டேன். வயிறு ஃபுல்லாக ஆகிடுச்சு. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒர்த்து. ஆனால் 650 ஒர்த்து. மண்டே சாட்டர்டே சண்டே மட்டும் ஆஃபரு. அதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து ஆஃபர் இல்லாமல் வந்தீங்கன்னா 750, ஆஃபரோடு வந்தீங்கன்னா 650. நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிடலாம் டேபிள். அதுவும் இல்லாமல் சர்வீஸ்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் வந்து எல்லாம் டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா சாலை